ஹலோ நண்பா, இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் தரப்புலேருந்து டிவிஎஸோட ரோனியன்னு சொல்லிட்டு இது இப்போ வந்து புதுசாக ஒரு கிளாசிக் டைப்பில் வந்து டிவிஎஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோட ஸ்பெக்ஸு, அதோட ஆன்ரோட் ப்ரைஸு, என்னென்ன கலர் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனல் இன்னும் வந்து க்ரோ ஆகணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வண்டியோட இன்ஜினோட டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து சிங்கிள் சிலிண்டர் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்து சிங்கிள் சிலிண்டர் தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும். 4 ஸ்ட்ரோக் 4 வால்வில் போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து இன்ஜின் செட்டப் வந்துடுது. HC இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட சிசின்னு பார்த்தோம்னா 225.9 சிசி வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட மேக்ஸிமம் டார்க்குன்னு இதோட பார்த்தோம்னா 19.93 PHP வந்து போகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட மேக்ஸிமம் பவர்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா 20.4 Nm வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு பவரு, சூப்பரான ஒரு டார்க் ஃபிகர்ஸில் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. நம்ம ஹில்ஸில் எல்லாம் கூட டூரிங்லாம் கூட பண்ணணுன்னா இந்த வண்டி வந்து ரொம்ப ஆப்டாகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து பவரு அண்டு டார்க் ரெண்டுமே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ஆல்கோல் சிஸ்டம் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கூலிங் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. கிக் ஸ்டார்ட் வந்து இந்த வண்டியில் அவைலபிளாக இல்லைன்னே சொல்ல முடியும். ஃபியூல் இன்ஜெக்ஷனில் வருது. கிளச் வந்து அசோசியேட் ஸ்லிப்பர் கிளச் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நல்லா ஒரு சாஃப்டாகவே இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். ரொம்ப ஹார்டாக இல்லை, கிளச்சு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனே சொல்ல முடியும். 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் தான் நம்மளுக்கு வருது. அதே போல் இதோட போர் சைஸு நம்மளுக்கு பார்த்தோம்னா 66 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோக் சைஸும் சேம் அதே தான், 66 mm தான். BS6 நாம்ஸில் வருது. BS6 நாம்ஸை பொறுத்தவரையும் நம்மளுக்கு ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான் நம்மளுக்கு மெயினாக வந்து கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த வண்டியிலுமே ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான் யூஸ் பண்ணிடுறாங்க. கார்பரேட் வேரியண்ட் வந்து கிடையாதுன்னே சொல்ல முடியும். அதே போல் இதில் வந்து கன்சோல்னு நம்மளுக்கு கன்சோல்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா TFT டிஸ்பிளேல யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு டிசைனாக நல்லா ரவுண்டாக ஓவல் ஷேப்பில் இந்த சைடாக வச்சுருக்காங்க, லெஃப்ட் சைடில் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கன்சோல் தான், அதிலே எல்லாமே நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டணும்னு சொல்லிட்டு அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். அது ஒன்றிலே எல்லாமே நம்மளுக்கு வந்துடுது. ப்ளூடூத் கனெக்ஷன் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. நேவிகேஷன்ஸ் இருக்குது. கால் வந்து அலாட்மெண்ட் இருக்குது, SMS அலாட்மெண்ட் இருக்குது. அதே போல் USB சார்ஜிங் போர்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். ஸ்பீடாமீட்டர் வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு டிஜிட்டல் ஸ்போர்டா ட்ரிப்பாக எல்லாமே வந்து கன்சோலை பொறுத்தவரையும் எல்லாமே வந்து நம்மளுக்கு டிஜிட்டலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. BS6 வந்து இந்த மாதிரி வேரியண்ட் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு டிஜிட்டல் வைஸ் நம்மளுக்கு வந்து இறக்கியிருக்காங்கன்னே நம்ம சொல்ல முடியும். ABS வந்து மோட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து 3 மோட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெயின், அர்பன் மோடு வந்து நம்மளுக்கு 2 மோடு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெயின் சமயத்தில் ரெயின் மோடு போட்டு ஓட்டிக்கலாம், ஓபன் மோடில் நம்மளுக்கு நார்மலாக போட்டு ஓட்டிக்கலான்னே சொல்ல முடியும். கியர் ஷிஃப்டிங் அசோசியேட் வந்து ஸ்மார்ட் எக்ஸ் கனெக்ஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோடு வருது. அதே போல் எஸ்டிமேட்டட் டைம் ஆஃப் அரைவல் வந்து நம்மளுக்கு வந்துடுது. இத்தனை மணிக்குள்ளே அங்கே போய் நம்ம ரீச் ஆகும்னு சொல்லிட்டு, எந்த இடம் நம்மளுக்கு டார்கெட்டோ அந்த இடத்துக்குள்ளே இத்தனை மணிக்குள்ளே நம்ம ரீச் ஆகிடுவோம்னு சொல்லிட்டு அதுவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் கஸ்டமைஸ் விண்ட்ஸ்க்ரீன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வர மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலில் வந்து ஒரு சூப்பராகவே நிறையா வந்து டிவிஎஸ் தரப்புலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கன்னே சொல்ல முடியும். ஒரு சடனாக லான்ச் பண்ண ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி நான் இந்த வண்டி வந்து வரும்னு நான் நினச்சி பார்க்கல. ஜிப்ளின் தான் வரும்னு நினச்சேன். ஜிப்ளின் வந்து நானும் நிறைய 2 வீடியோ போட்டேன் என் சேனல்லே. அந்த வண்டி தான் போடுவாங்கன்னு பார்த்தோன்னா ரோனியன்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். சிங்கிள் பீஸ் சீட் தான், ஆனால் நல்ல ஒரு குஷனிங்கோட ஒரு நல்ல சூப்பராகவே இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். டிஸ்டன்ஸ் அண்ட் எம்டி இண்டிகேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபீச்சர் அண்ட் சேஃப்டி வைஸ் பார்த்தோம்னா மொபைல் அப்ளிகேஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் சர்வீஸ் டியூ டு இண்டிகேஷன் வந்து நம்மளுக்கு வருது. அதே போல் நம்மளுக்கு ரைடிங் மோட்ஸுமே ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்கன்னே நம்ம சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு இந்த வண்டியில் சேஸ் அண்ட் சஸ்பென்ஷன்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து சேஸஸை பொறுத்த வரையும் இதோட பாடி டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா கஃபே ரேசஸ்
டைப்பில் வந்து இதோட பைக் வந்து நம்மளுக்கு டிசைன் கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். அதே போல் வண்டியோட டைமென்ஷன் அண்ட் கேப்பபிலிட்டி நம்மளுக்கு பார்த்தோம்னா வண்டியோட ஓவரால் வித்துன்னு பார்த்தோம்னா 805 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓவரால் லென்த்துன்னு பார்த்தோம்னா 2040 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 1170 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃபியூயல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா 14 லிட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல லார்ஜரான ஒரு டேங்க்னே நம்ம சொல்ல முடியும். ராயல் என்ஃபீல்ட்லாம் 50 வரும், இது 14 கூட ஓகே தான், ஏன்னா அதுக்கு பக்கத்தில் வருது. நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து நம்ம வண்டியை வந்து கொண்டு போக முடியும்னே சொல்ல முடியும். சீட் ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 795 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நல்ல லாங்கான ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 181 mm வந்து நல்லா லாங்காகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். வீல் பேஸ்ன்னு பார்த்தோம்னா 1357 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் வெயிட்னு பார்த்தோம்னா 160 kilograms வந்து வெயிட் வந்து ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வெயிட் இருந்தால் தான் இந்த வண்டி வந்து ஹைவேஸில் போகும்போது சூப்பராக வந்து க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். வண்டியோட எலக்ட்ரிக்கல் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஹெட்லைட் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க, டெயின் லைட் எல்இடி, சிக்னல் லேம்ப் எல்இடி, லோ ஃபியூல் இண்டிகேஷன்ஸ் செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் டிஸ்டன்ஸ் டு எம்டி இண்டிகேஷன்ஸு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். ஹெட்லைட்லாம் பார்த்தோம்னா டி ஷேப்பில் வந்து அவங்களோட டிவிஎஸை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு அந்த டி ஷேப் வந்து ரொம்ப ஹெட்லைட் வந்து ரொம்ப பார்க்குறது ஒரு யூனிக்கான ஒரு ஹெட்லைட் இருக்கிற ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னே சொல்ல முடியும். டயர் அண்ட் பிரேக்கிங் வைஸ் பார்த்தோம்னா ஃப்ரண்ட் சைடில் பிரேக்கிங் டைமென்ஷன் பார்த்தோம்னா 300 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரியர் சைடு வந்து 240 mm வந்து பிரேக்கிங் டைமென்ஷன் வந்து வருதுன்னே நம்ம சொல்ல முடியும். அதோட பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோம்னா 120 km/h போகிற மாதிரி நம்மளுக்கு இதில் டாப் ஸ்பீடை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். ஒரு அருமையான டாப் ஸ்பீக்கர் உள்ள ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். டிரைவிங் டைப் வந்து நம்மளுக்கு வந்து செயினில் ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. அண்டர் பெயினிங்ஸ்ன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து சஸ்பென்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து 41 mm வந்து யூஎஸ்டி ஸ்போக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் சைடு வந்து மோனோஸ்டாக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து 7 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் வந்து மோனோஸ்டாக் சஸ்பென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே நம்மளுக்கு வந்து டிஸ்க் பிரேக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. டிஸ்க் பிரேக்ஸ்க்கும் நல்லா குவாலிட்டியில் சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே நம்ம சொல்ல முடியும். டிஎல் சேனல் ஏபிஎஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷனோட டயர் சைஸ்ன்னு பார்த்தோம்னா 110/70 17 inches வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் சைடு வந்து 130/70 17 inches வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வீலோட சைஸு நம்மளுக்கு பார்த்தோம்னா 431.8 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான், ரியர்லேயும் சேம் அதே சைஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து மெயினாக அலாய் வீல்ஸில் வந்து வருது. அலாய் வீல் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். இதில் வந்து கலர் டோன்ஸ் வந்து எத்தனை அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நிறையா கலர்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். பிளாக் கலர் அவைலபிளாக இருக்குது. அதே போல் பிளாக்லேயே இன்னொன்று ஸ்டே கிரே பிளாக்குன்னு சொல்லிட்டு அது ஒன்று அவைலபிளாக இருக்குது. கிரே கலர் அவைலபிளாக இருக்குது, ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது, ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஆரஞ்சு கலரும் அவைலபிளாக இருக்குது. இதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட்டாக வந்து ஆரஞ்சு கலர் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராகவே ஃபீல் பண்ணுறேன். அதுதான் மற்றவங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. மற்றவங்களுக்கு வேறு என்ன கலர் வேணால் பிடிக்கலாம். என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து எனக்கு வந்து அந்த ஆரஞ்சு கலர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக்காகவே இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். இது வந்து எதெல்லாம் காம்படிட் பண்ணணும்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா இப்போ இருக்கிற மீட்டிஆர், அதுக்கப்புறம் வந்து ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக், அதே போல் எஸ்டியில் நிறைய மாடலு, அதே போல் ஜாவாவில் நிறைய மாடல் இருக்குது. அது எல்லாமே அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு வண்டினே நம்ம சொல்ல முடியும். இதோட ஆன் ரோட் ப்ரைஸும் நம்மளுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 lakh முன்னாடியே நம்மளுக்கு முடியக்கூடிய ஒரு அருமையான ஒரு வண்டினே சொல்ல முடியும். இந்த வண்டி வந்து பில் குவாலிட்டி பொறுத்தவரையும் நல்ல ஒரு பில் குவாலிட்டி சூப்பராக டாப் நாச்சாக வந்து கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு இப்போ வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த ஷோரூம்லேயும் அலோவ் பண்ணல, அதனால் நான் இமேஜ் வச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ அலோவ் பண்ணாங்கன்னா இன்னொரு வீடியோ கூட நான் மேக் பண்ண ரெடியாக இருக்கேன் கைஸ். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Thank you guys.